அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் ஆசைங்க. தோப்புல போய் ஒரு நாளாவது காளான் பிடுங்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு சான்ஸ் நமக்கு கிடச்சிச்சு. சரி கிடைச்சதே ஏன் விடன்னு சொல்லிட்டு 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு எங்கள் மாமா வர சொல்லி தோப்புக்கு கிளம்பியாச்சு. இதுதான் எனக்கும் காளான் பிடுங்குறது ஃபஸ்ட் டைம். சரின்னு தோப்பு போனால் நம்ம நினச்சபடி 2 இடத்துல கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல கொஞ்சம் கம்மியாகவும், 2வது ஒரு இடத்துல ரொம்பவே கொஞ்சம் அதிகமாகவும் கிடச்சிச்சு. 2மே எங்கள் தோப்பில் இல்லை, எங்கள் தோப்பு பக்கத்தில் கிடச்சிச்சு. எங்கள் தோப்பு பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே வாழை சாகுபடி தான் பண்ணியிருப்பாங்க. பெருசாக காய்கறி அந்த மாதிரி போட மாட்டாங்க. அப்படியே போட்டாலும் பெரிய வளர்ச்சி இருக்காது. போடுவாங்க, அது அந்தளவுக்கு லாபம் தர மகசூலாக இருக்காது. ஸோ எங்கள் தோப்பை சுற்றி ஃபுல்லாகவே வாழை தான். எங்களோட மண் செம்மண் கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் பெரும்பாலும் எங்கள் தோப்பும் சரி, எங்கள் தோப்பை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, வாழை, தென்னை இதுதான் நாங்கள் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணி போடுறது. பக்கத்தில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி அந்த மாதிரி போட்டாலும் பெருசாக லாபம் எதுவும் கிடைக்காது. செலவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். இது காளான்ங்கிறது இது வந்து ஒரு சீசன் தான். இந்த வின்டர் சீசனில் லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் கிடைக்கிறது தான். அது லக்கியாக எப்போவாவது எங்களுக்கு கிடைக்கும். சரி, அதை மிஸ் பண்ணாமல் நானும் இந்த டைமை நல்லா பயன்படுத்தி போயிட்டு வந்துட்டேன். எங்கள் தோப்புக்கு போகிற வழியிலேயே பம்பு செட்டு இருக்குது. போயிலே தண்ணி போட்டு விட்டாங்க. சரி வரையில் வரும்போதே குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோப்புக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது நல்லா குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.